இந்த கம்பெனி பேர் ருனி பவர். இது துபாயில் இருக்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஃபீல்டில் வர ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்காக பில்டிங் எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர் இந்த 2 வேலைக்கு இப்போ ரெக்ரூட் பண்ண போகிறோம். வர 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருச்சியில் வச்சு இன்டர்வியூ பண்ணுறோம். இந்த 2 வேலையில் எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அட்வான்ஸ் அமௌண்ட் கிடையாது. எல்லா பேமெண்ட்டும் விசா வந்ததுக்கு அப்புறம் தான். இந்த வேலை எப்படி இருக்கும், கம்பெனி எப்படி இருக்கும், சம்பளம் எவ்வளோ கிடைக்கும், இந்த இன்டர்வியூ ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா, இது மாதிரி இந்த இன்டர்வியூ சம்பந்தமான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இமேஜ்லையும் ஆடியோ மூலமாகவும் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தேவைப்படுறவங்க இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் சேனலுக்கு வந்து பாருங்க. நன்றி.